ஹலோ ஆல் சாட்டர்டே மார்னிங் இவ்வளோ ஹாப்பியாக எங்கே கிளம்புறோன்னு பார்த்தீங்கன்னா சத்யா ஷோரூம் தான் போயிருந்தோம் ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த காலத்துலலாம் எப்படி இருந்தாங்கன்னு தெரியல. இப்போல்லாம் ஃப்ரிட்ஜ் கண்டிப்பாக எல்லார் வீட்டுக்கும் வேணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. கம்பல்சரி பால் மாவு இது எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சு ஆகணும், வெளியில் வைக்க முடியல, கெட்டு போயிருது. அடிக்கிற வெயிலுக்கு எதுவுமே வெளியில் தங்க மாட்டேங்குது. ஸோ அதுக்காகவே இந்த மே மந்த்லாம் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு போய் ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ சண்டே ஈவினிங் வந்து டெலிவரி ஆயிடுச்சு வீட்டுக்கு ஃப்ரிட்ஜ். ஸோ அதை வந்து சண்டே ஈவினிங் நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். சத்யா ஷோரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க இந்த வாட்டி. சேல்ஸ் பர்சனும் வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல. அண்ட் வீட்டுக்கு வந்த டெலிவரி பர்சனும் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை வாசல்லே வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ எங்கள் வீட்டுக்கு எல்லா ஹோம் அப்ளையன்ஸும் பார்த்தீங்கன்னா சத்யால தான் வாங்கியிருக்கோம். பட் இந்த வாட்டி ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு. இனிமேட்டு அங்கே போவே கூடாதுன்னு ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.